ஓமவல்லி இலையை வச்சு ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஓமவல்லி இலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு கடாயில் சூடு பண்ணிக்கிடுங்க. இந்த இலையை போட்டு நல்லா ஹீட் பண்ணணும். நமக்கு தேவையான இலையை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வதக்கணும் சிம்மில் வச்சு. இந்த இலை சூடான போதும் வதக்கிக்கணும். நம்ம போட்டிருந்த இலை கலர் மாறிடுச்சு. நல்லா அப்படி வதக்கிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம சாறு எடுக்கணும். ஆற வச்சதை நம்ம கையில் எடுத்து நல்லா கசக்கிட்டு இப்படி புழிஞ்சிக்கலாம். பாருங்கள், அப்படி சாறு இறங்குது பாருங்கள். நல்லா புழிஞ்சிக்கிடுங்க. இந்த சாறு கூட கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. இப்படி நல்லா கலந்துக்கிடுங்க. கலந்துட்டு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி 1 ஸ்பூன் ஊற்றுங்க. காலையில் சாயங்காலம் 2 நேரம் கொடுத்தீங்கன்னா சளி நல்லா கரைஞ்சி வெளியே வந்துடும். இதெல்லாம் நம்மளுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்த மருந்து தான். இதை ஒரு 3 நாளைக்கு கொடுத்து பார்த்துட்டு தான் நாங்களும் ஹாஸ்பிட்டல் போவோம். இப்போ நான் என் குழந்தைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஓமவல்லி கஷாயம் ஃபஸ்ட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க. 2-3 நாளில் சளி நல்லா கம்ப்ளீட்டாக இறங்கிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.